இந்த ஃப்ரிட்ஜை என்னை விட கேவலமா யாராலயும் வச்சிருக்க முடியாது. அவ்ளோ அலங்கோலமா இருக்கு. ஏன் அப்படின்னா, நான் வந்து ஊருக்கு போயிருந்தப்ப தெரியாம ஃப்ரிட்ஜ ஸ்விட்ச ஆஃப் பண்ணிட்டு போயிட்டோம். வந்து பார்த்தா ஒரு மாரி லைட்டா ஸ்மெல்லு. அதுக்கப்புறம் இத கிளீன் பண்ணிட்டு தான் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, கிளீன் பண்ணியே ஆகணும்னு 1 வாரமா முயற்சி பண்ணிட்டு இருந்தேன். என்னால முடியவே இல்ல. ஃபைனலி இன்னைக்கு வந்து கிளீன் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையும் கழட்டி எடுக்க ஆரம்பிச்சுட்டேன். காய், பால் எல்லாத்தையும் எடுத்து வெளிய வச்சுட்டு, அதுக்கப்புறம் இதனோட பார்ட்ஸ் எல்லாம் எனக்கு எப்பவுமே கழட்டி வெளிய வந்து வாஷ் பண்ணிட்டு, வெயில்ல வச்சு எடுத்து மாட்டுனா தான் எனக்கு பிடிக்கும். அப்படியே துடைக்கிறதுலாம் எனக்கு பிடிக்காது. ஸோ, அதனால் வாஷ் பண்ணி வெளியே வெயிலில் போட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ட்ரையான புது ஸ்க்ரப் எடுத்து உள்ளே இருக்கிற அந்த டஸ்ட்டெல்லாம் துடைக்கிறேன். ஏன்னா ஈர துணியில் போட்டால் அது அப்படியே ஒரு வளவலன்னு பிடிச்சிக்கும். ஸோ, ஃபஸ்ட்டாக ட்ரையாக இருக்கிற குப்பையை அப்படியே எடுத்துட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுடுதண்ணியில் லெமன் புழிஞ்சுட்டு அதை வந்து கிளாத் வச்சு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துக்கிறேன். ஃப்ரிட்ஜ் சைடில் மேலே எல்லாமே தொடச்சிட்டேன். அதுக்கப்புறம் வெளியே வாஷ் பண்ணியிருக்கிறது எல்லாமே வந்து வெயிலில் நல்லா காஞ்சிருச்சு. சரின்னு ஓகேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் கொண்டு வந்து மாட்டிகிட்ருக்கேன். சில ஹஸ்பண்ட் இதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க சில வீட்டில். பட் என்னோட ஹஸ்பண்ட் அந்த ஹெல்ப்பெல்லாம் பண்ணவே மாட்டார். நான் தனியாக தான் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து வெளியில் வச்சதெல்லாம் எடுத்து உள்ளே வச்சுட்ருக்கேன். இதில் எல்லாம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோசை மாவு, பூ இந்த மாதிரிலாம் வச்சுருக்கேன். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி தான் பாத்திரம்லாம் வைப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நான் கீழே தான் எப்பயுமே தக்காளி வந்து போட்டு வைப்பேன். இந்த மாதிரி டப்பாலலாம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் வச்சுருப்பேன். வெஜிடபிள்ஸ் வைக்கிறதுக்குன்னு ஒரு கவர்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ காலியாகி ஒரு 4, 5 கவர் தான் இருக்குது. எல்லாம் எங்கே போச்சுன்னே தெரில. அப்புறம் எல்லாத்தையும் அழகாக செட் பண்ணிவிட்டேன். ஃப்ரிட்ஜ் மேலே போடுற கவர் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜ் நல்லா இருக்கான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. டாடா.